From the cinema start to CM seat தான் படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா யாருன்னே தெரியாமல் வந்தால் கூட படம் செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா எடுத்திருக்காங்க. படம் அல்டிமேட்டாக இருந்துச்சு ப்ரோ. சீரியஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் லாஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக காமிக்கல. நான் டெத் இருக்காம்பான்னு நினச்சேன், பட் ஃபுல்லாக காமிக்கல. மற்றபடி சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ. எல்லாரும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக மெயினாக சொல்லணும்னா அரவிந்த் சாமி தான் ஸ்பீச் ரைட்டர். படமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கேரண்டி. 2.5 மணி நேரம் நீங்கள் உட்காந்து பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரெஸ் பண்ணும். ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு ஏடிஎம்கே அந்த மாதிரிலாம் இல்லை. நீ யாராக வந்தாலும் வந்து பார்த்தா உங்களை என்டர்டெயின் பண்ணும். அரசியலாக பார்க்காம நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். கங்கனா ரனாவத் ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது அவங்களோட ரோல். அரவிந்த் சாமி நல்லா பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. தாண்டி நம்ம வந்து தலைவின்ற படத்துக்கு தான் வந்தோம் அப்படிங்கும்போது கங்கனா ரனாவத்தை தான் நம்ம அதிகமாக பார்க்கணும். அவங்களோட சீன்ஸ் தான் வரணும் அப்படின்னு தோணுது. காமன் ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஸ்டோரி வந்து ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. நான் அம்மாவோட பயோபிக்ன்ற போது பயங்கர எக்ஸ்பெக்டோட உள்ளே வந்தோம். அது வந்து இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ட்ராகாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். 1991 எலெக்ஷன் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொண்டு போகல அவங்க. அது ஒன்று தான் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. மற்றபடி படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக அவ்வளோ ஹிஸ்ட்ரி தெரியாது. ஒரு படமாக பார்க்க போர் அடிக்கலை, நல்லா இருந்துச்சு. கேள்விப்பட்ட சில விஷயங்கள் தான் கேள்விப்பட்டிருந்தேன். கேள்விப்பட்ட வரைக்குமே கரெக்டாக எடுத்திருக்காங்க. ஆக்டிங் வைஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அரவிந்த் சாமி சாராக இருக்கட்டும், நாசர் சாராக இருக்கட்டும், சமுத்திரகனி சாராக இருக்கட்டும், அதெல்லாம் சான்ஸே இல்லை. நாசர் சார்லாம் கலைஞர் ஐயாவே வாழ்ந்துருந்தார். அதே மாதிரி எம்ஜிஆர் சார் மாதிரி அரவிந்த் சாமி வாழ்ந்துருந்தாங்க. எந்த கான்ட்ரவர்ஷியலான எந்த விஷயங்களும் இல்லாமல் கரெக்டாக எப்படி எலிவேட் பண்ணணுமோ அதை சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆப்பனண்ட்டுக்கும் ஒருத்தனுக்கும் உள்ள என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப பியூராக இருக்குது. அப்படியே எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கார். சின்ன சின்ன லிப் மூவ்மெண்ட் கூட பக்காவாக பண்ணியிருக்காரு. ஜிவி பற்றி நமக்கு சொல்ல வேணாமே. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக எடுத்திருக்காங்க படத்தை. என்டர்டெயின்மெண்ட்டுங்க. 2.5 மணி நேரம் உங்களுக்கு நீங்கள் எல்லாமே மறந்துட்டு ஒரு ஜாலியாக ஒரு படம் பார்த்துட்டு ஒரு எமோஷனல் ட்ராமா பார்க்கலாம். ஒரு பயோபிக் ஒருத்தங்க, அதுவும் நம்மளுக்கு ஒரு சிஎம்மோட ஒரு பயோபிக்காக எடுத்துகிட்டு பார்க்கலாம். சூப்பராக நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம். ஜெயலலிதாவோட பயோபிக் சினிமாவும் அரசியலும் கலந்து தான் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அரசியல் அவங்க வாழ்க்கை நமக்கு தெரிஞ்சது தாங்க. அதுதாங்க காமிச்சிருக்காங்க படத்தில். கரெக்டாக தான் இருக்குது. படம் நல்லா இருக்குது. கதைக்கு ஏற்ற மாதிரி படம் கரெக்டாக இருக்குது. கங்கனா ஓகே, ஓவராலாக லுக் வைஸ் வந்து அம்மாவோட லுக்கு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் லிப் சிங்கில் எங்கேயோ தமிழ் ஆடியன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஓவராலாக நல்லா இருந்துச்சு ப்ரோ. எம்ஜிஆர் ஜெயலலிதா யாருன்னே தெரியாமல் வந்தால் கூட படம் செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா எடுத்திருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே பாகுபலி பண்ணியிருக்காருல, அவர் தான் பண்ணியிருக்காரு ஸ்க்ரீன் பிளே. ஸோ டவுட்டே இருக்க வேணாம், பக்காவாக வந்து பார்த்துட்டு போகலாம். எல்லாருமே பார்க்கக்கூடிய படம். ஜிவி பிரகாஷ் வந்து ஸ்பெஷல் மென்ஷன். ரொம்ப சிறப்பாக மியூசிக் பண்ணியிருக்காரு. ஃபுல்ஃபீலான ஒரு படம். நேற்று லாபம் பார்த்ததுக்கு எவ்வளோ பெட்டர். லாபம் இது கிட்ட நெருங்காது. சசிகலா அம்மா கேரக்டர் காமிச்சிருந்தாங்க. பட் ஆனால் அங்கங்கே டச் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு வருத்தம் என்னன்னா, சினிமா போர்ஷனில் வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து காமிக்கல. ஒரே ஒரு சீனில் காமிச்சிருந்தாங்க. எம்ஜிஆர் ஐயா காமிக்கல. அது ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஒரு பயோபிக்கில் வந்து சிவாஜி ஐயாவை காமிக்கலன்றது ஒரு வருத்தம் தான். ஃப்ரம் த சினிமா ஸ்டார்ட் டு சிஎம் சீட்டு தான் படம். ஸோ அந்த ட்ராவலே வந்து நல்லா இருந்துச்சு. கதை வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுச்சு. அது வந்து நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அது நின்றதுனால ஒரு சின்ன வருத்தத்தோடு வெளில போகிறோம். நாங்கள் அம்மா மறுபடியும் பார்க்கணும்னா நீங்கள் பார்க்கலாம் ப்ரோ. அம்மாவை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஆஃப் வேறு லெவலில் இருந்துச்சு. கொஞ்சம் பழைய ஆட்கள்லாம் இருந்தால் அவங்களுக்கு மெமரிஸ்லாம் தூண்டும். பழைய சாங்ஸ் ஷூட்டிங் அதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெமரிஸ்னால ஃபர்ஸ்ட் ஆஃப் அவங்களுக்கு போயிடும். நமக்கு செகண்ட் ஆஃப் நல்லா கமர்ஷியலாக மாஸ் மூமெண்ட்ஸோடு இருக்கும். அதான் ப்ரோ, ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் வந்து ஒரு சினிமாட்டிக்காக போயிடுச்சு ப்ரோ. ஏன்னா நிறைய பயோபிக் நம்ம பார்த்துருக்கோம். அது ஃபுல் ஃபீலாக சொல்லலை. கண்டிப்பாக பார்ட் 2 வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.